எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஐப்பந்தாங்கல்ல இருக்க நிசான் மேக்னெட் கார் ஷோரூம் இருக்கும். இதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து பெரிய அமௌண்ட் வந்தது. அதெல்லாம் நான் வந்து புது கார் வந்துடும். ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வந்து வந்திருக்கோம். 10 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க வந்துருக்கோம். ஒரு காரோடைய 1 இயர் செலிப்ரேஷன் வந்து போட்டிருக்கு. ஸோ எல்லா கஸ்டமர் வர வச்சு வந்து ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அவங்க ரிவ்யூஸ் வந்து கேட்க போகிறாங்க. சின்ன பார்ட்டி மாதிரி போயிட்டுருக்கு. சுவையான கேக் வந்து வெட்டிட்டு இருக்காங்க. சுவையான கேக். ஆமாம், ஆனால் எனக்கு கேக் சாப்பிட மாட்டேன். ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து இதெல்லாம் போடுறாங்க. இது சாப்பாடு, பொங்கல், புளியோதரை எல்லாம் போடுறாங்க. இங்கே வந்து சின்னதாக இப்போ கார் ஷோரூம் வந்து வந்திருக்க ஃபேமிலிஸ்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டூ, மெஹந்தி இதெல்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அது நம்மளும் போட போகிறோம். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இது வந்து பர்மனன்ட் டேட்டூ. இங்கே என்ன போடுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டு தான் தெரியும். அப்புறம் வந்து என்ன பண்ண போறோம்னா இன்னைக்கு வந்து பாஸ்கர் ரீமா நெஞ்சில பச்சை போட்டு போறாங்க. எஸ் எஸ் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் வந்து காரோடைய ப்ரைஸு என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுச்சு. டேட்டோ வந்து ரிமூவபிள் டேட்டோ தான், வாட்டர் வாஷ் தான், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு வந்து டேட்டோ போடுறது பிடிக்கும். ஏன்னா வந்து டேட்டோ நான் ரிமூவபிள் டேட்டோ கூட நம்ம வந்து பிளட் எல்லாம் கொடுக்க முடியாது. அதனால நீங்களும் டேட்டோலாம் போடாது. ரிமூவபிள் டேட்டோ சும்மா போட்டுக்கலாம். அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் டேட்டோ போட்டு 1 இயர்லி வந்து நம்ம பிளட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டேட்டோலாம் நீங்கள் போடாதீங்க, உடம்புக்கு கெடுது. தேங்க்யூ. எப்படி இருக்கு? ஏதாவது ஒன்று கையில் கொடுத்தா கையா நம்மள இருக்கும். இது பெரிய சிரிக்க வர முடியல, எனக்கு நெஞ்சே வலிக்குது. மிக்ஸ்டு ஸ்வீட். உனக்கு பிடித்த லட்டு. இது வந்து எனக்கு தான், அவருக்கு கிடையாது. பாக்ஸ் நான் தான் வாங்கினேன், அதனால எனக்கு தான். நன்றிக்கா. கஸ்டமரோட ஃபீட்பேக்கை பேஸ் பண்ணி தான் இதுக்கு தான் ஆசைப்பட்டேன். These are all the feedback I am giving to you. இன்னொரு பாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அதோட நான் கேட்டேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட கேட்டு இன்னொரு பாக்ஸ் வாங்கி. பிளாக் தான் இருக்கும், ஒயிட்டா இருக்கு. அது ஸ்பாஞ்ச் போல லைட்டா பிளாஸ்டிக் போல இல்ல, ஸ்பாஞ்ச் போல இருக்கு. அது ஒயிட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக்காக ஃபீட்பேக் ஷீட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. யாரும் வந்து சாப்பிட மாட்டேன் வாங்கி சாப்பிட மாட்டேன் சொல்லி இங்கிருந்து புடிங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்வீட்டடே கொண்டாடு. பதில் சொன்னா கிட்கேட் சாக்லேட் கொடுக்குறாங்க. நீ பதில் சொல்றியா? அப்படியே ஒரு பாக்ஸ் எடுத்து பேக்ல போ. லாஸ்ட்ல இவர் தாங்க சொன்னாரு. Sound magnet does adjustable headrest. No. XE. Correct. XE onwards. Next question. From which way? நீங்க குத்துறீங்க. இங்க பாரு, ஒரே குஷி தான் போல. பதில் சொல்லாம சாக்லேட் வாங்கின ஒரே ஆள் ரீமா தான். Thank you so much. கிட்கேட்டா? வந்து பார்த்தீங்கன்னா நிசானில் வந்து மேக்னெட்டில் இப்போ தான் மேக்னெட் ஒரு மாடல் வந்து 1 இயர் செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த காரை பற்றி நமக்கு வந்து அருண் வந்து சொல்ல போகிறாரு. இப்போ நியூவாக நம்ம வந்து ஒரு கார் வாங்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அருண் சொல்ல போகிறாரு. நம்ம ஒரு கேட்போம். சொல்லுங்கள். மேக்னெட் மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா 3 டைப்ஸ் இன்ஜின் டைப் வருது உங்களுக்கு. ஸோ இன்ஜினை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லாமே 1000 தான். பட் ப்ரைஸிங் ரேஞ்சுன்னு ஒன்று பார்க்கும்போது அந்த ப்ரைஸிங் ரேஞ்ச் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து 6 லேக்லேயே இருக்கும். இந்த மாடல் 6 லேக். இதே ஐ மீன் சின்ன டிஃப்ரென்சஸ் இருக்கும் உங்களுக்கு.
லுக் அப்பியரன்ஸ் காமன் தான். இது எல்லாமே 6 lakh 6.73 தான். 73 lakh இந்த கார் வந்து வாங்கலாம். ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது பேஸ் மாடல்லே பவர் விண்டோ, ஏசி, ஏர் பேக், தென் டுவல் ஏர் பேக். இது வந்து பேஸா இது பேசிக் டாப் மாடல். இது டாப் ஸோ இப்போ நான் பேஸ் மாடல் பற்றி சொல்கிறேன்னா, ஆனால் டிட்டோ உங்களுக்கு என்னன்னா இந்த ஹாலோஜன் லைட்ஸ், இந்த லைட்ஸ் வந்து ஒயிட் லைட்டே ஹாலோஜன் லைட்டாக மாறும். சின்ன சரிங்களா? ஸோ தென் உள்ள நம்ம இன்டீரியர் போகும்போது பேஸ் மாடல்லே சேம் இந்த ஃபேப்ரிக்லாம் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. லைக் இந்த ஃபேப்ரிக் ஐட்டம்ஸ் எல்லாமே பேஸ் மாடல்லே வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு எப்போவுமே ஒரு ப்ரீமியம் பிராண்ட் போனாலும் எஸ்யூவி செக்மெண்ட்டில் பேஸ் மாடலில் இது மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் பேஸ் மாடல் டாப் மாடல் யாருக்கும் இல்லை, எல்லா கஸ்டமருக்கும் ஈச் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஷேப்பு, சைஸு, டெக்னாலஜிஸில் எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுனால பேஸ் மாடலே ஸ்பாய்லர்ஸ், இந்த ரூஃப் ரைட் கொடுத்துட்றாங்க. அது என்ன ஸ்பாய்லர்ஸ் கொடுத்துருக்காரோ ஆமாம், இந்த ரூஃப் ரைட் தான் பேஸ் மாடல்லே வந்துடும். இதில் வந்து 50 kgs லக்கேஜஸ் இருக்காங்க. நம்ம இப்போ வந்து நம்ம லக்கேஜஸ் அது வைக்க தேவையில்லை, நீங்கள் ஜஸ்ட் கிராஸ் பார் மட்டும் வச்சா போதும். இதுக்கு மேலே இது வந்து பீமா யூஸ் பண்ணி இதுக்கு மேலே கிராஸ் பார் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது ஃபிட் பண்ணுறது அந்த பட்டன். ஆமாம், அந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. இது ஸ்பாய்லர்ஸ் உங்களுக்கு வந்துருக்கும். உங்களுக்கு பேஸ் மாடலே கொடுத்துறாங்க. ரிவர்ஸ் வைப்பர், பேஸ் மாடலே எந்த பிராண்ட்லையுமே ரிவர்ஸ் வைப்பர் கொடுக்க மாட்டாங்க, ரிவர்ஸ் வைப்பர் கொடுத்துருவாங்க. இதோட சீட்டிங் கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது 5 சீட்டர். ஸோ ஒரு 5 சீட்டர் காம்பாக்ட் எஸ்யூவி, நல்லா அதிகமான கிரவுண்ட் கிளியரன்ஸ் வரும் உங்களுக்கு. தென் அதாவது இப்போ நம்ம ஸ்பீட் பிரேக்லாம் போனோமா இடிக்காதுன்னு சொல்கிறீங்க. இடிக்காமல் ஸ்பீட் பிரேக்லாம் அது நம்ம தண்ணி இல்லை பம்பி ரோட்ஸோ எல்லா இடத்துலையுமே நல்லா ட்ராவலிங் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். 5 பேர் தாராளமாக உட்காரலாம். இதோட ஏர் பேக், ஏபிசி, பிரேக் எல்லாமே வந்துடும். சரிங்களா? ஏர் பேக் 2 ஏர் பேக் பேஸ் பண்ணி பலூன் வரும். எங்கேயாவது வந்து போய் முட்டனீங்கன்னா பலூன் வரும். அதான் சேஃப்டி. அப்புறம் இது வந்து இப்போ என்ன டைப், டீசலா பெட்ரோலா? இது கம்ப்ளீட் பெட்ரோல் தான். கம்ப்ளீட் மைலேஜ் வரும். பேஸ் மாடலே 18.7 மைலேஜ். பேஸ் ஐ மீன் நான் டர்போன்னு சொல்லுவாங்க. டர்போ 20 வரும், ஏஆர்ஐ சர்டிஃபைட் மைலேஜ். சரிங்களா? 18, 20. ஸோ ஆல்மோஸ்ட் வேரியன்ட் என்ஜின் வேரியன்ட் மாதிரி வேரி ஆகும் உங்களுக்கு. ஸோ நல்லா மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ண மைலேஜ் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். 6.73 lakh. இதுலேயே வந்து உங்களுக்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வருது. ஸோ அட் த சேம் டைம் உங்களுக்கு சர்வீசஸ் வைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு அப்புறமாவும் 5 வருஷத்துக்கு சர்வீஸ்க்கு உங்களுக்கு கோல்டு கேர்ன்ற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. 5 வருஷத்துக்கு சர்வீஸ்க்கு சார்ஜஸ் பேவே பண்ண தேவை. ஓகே, 5 வருஷம் வந்து ஜென்ரல் சர்வீஸும் கிடையாது. ஜென்ரல் சர்வீஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஜென்ரல் சர்வீஸ்க்கு 10,000 கிலோமீட்டர் நம்ம செலவு பண்ணுவோம். அதுக்கு நம்ம 5 வருஷத்துக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரீபெய்ட் இனிஷியல் அமௌண்ட்டுன்னு ஒரு அமௌண்ட் நம்ம முன்னாடியே பே பண்ணிடுறோம். உள்ளே உட்காந்து பார்க்கலாமா? தாராளமாக வாங்க உட்காந்து பார்ப்போம். உள்ளே உட்காந்து பார்க்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது உண்மையாகவே. ஒரு மாதிரி குஷன் மாதிரி இருக்குது, நல்லா நம்ம வீட்டில் உட்கார சோஃபா மாதிரி. ரொம்ப கல்லாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா செம்மையாக இருக்குது. ப்ரோ இது ஏசியா ப்ரோ? ஆமாம் ப்ரோ, ஏசி. பின்னாடி உட்காந்து முன்னாடியே வந்து நமக்கு ஏசி வருது, நல்லா இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டில் உட்காந்து பார்ப்போம் டிரைவர் சீட்டில். ஆனால் இதில் வந்து மேலே நமக்கு சன்ரூஃப் கிடையாது, டாப். அதனால மொட்டை மாடி இல்லை. வா, சூப்பராக இருக்கு. இப்போ வந்து தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க நியூ கார் வாங்குது. அதாவது நியூ கார் தான், ஆனால் நாங்கள் வாங்கல. வந்து நம்ம அருண் ப்ரோ வந்து இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஸோ எப்படி வந்து நிசான் வந்து ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நண்பர் பாரதி வந்து நிசானில் தான் இங்கே தான் வந்து வாங்கியிருக்கான். ஸோ நாங்களும் வந்து சும்மா பார்த்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து வாங்கலாம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு 3 வருஷமோ 5 வருஷமோ எப்போ இருந்தாலும் வாங்கும்போது அவர் நியூ கார் பிளாக்னு போகிறோம். அவர் நியூ கார் பிளாக்னு போகிறோம். கண்டிப்பாக வாங்குவோம். நீங்கள் யாராவது வாங்குறதா இருந்தீங்கன்னா கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக. ரொம்ப நாள் ஆசையா? பயங்கரமாக இல்லை, உண்மையாக பக்கா இருக்கு. ஃபைனலாக வந்து காரில் வந்து உட்காந்துட்டோம். நல்ல சொல்லணும், நல்ல கம்ஃபர்ட்டு சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் இந்த காரில் இதெல்லாம் நல்லா பெருசாக இருக்குப்பா சீட்டு. முதல் முறையாக காரில் வந்து உட்காந்து இருக்கோம். இதே வந்து ஃபியூச்சரில் ஒரு ஓன் காராக வந்து வாங்கணும். பெரிய ஆசை. நான் வந்து எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன் இவங்ககிட்ட, ஒரு ஃபேமிலி போகிற மாதிரி நம்ம ஒன்று கார் வாங்கணும் பெருசாக. நாங்கள் எங்கேயாவது வெளியில் போனோம்னா கேப் தான் பிடிப்போம். அந்த கேபில் யாரடி நீ மோகினி படத்தில் உட்காந்துட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி தான் எப்போவுமே நாங்கள் போவோமே. ஸோ அதனாலே நாங்கள் வந்து எப்போவுமே பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவோம், ஃபேமிலியாக நல்லா எல்லோரும் ஒன்றா உட்காந்து போகிற மாதிரி பெரிய காராக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கார் அதுக்கேற்ற மாதிரி நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஃபியூச்சர்ல கண்டிப்பா நாங்க ஒரு கார் வாங்குவோம். அப்ப நாங்க அவர் நியூ கார் vlogன்னு போடுவோம். நீங்க உண்மையா வந்து சூப்பரா இருக்கு. ஆமா, இதை பாக்குற நம்மள மாதிரி நிறைய மிடில் கிளாஸ்க்கு வந்து ஆசைகள் இருக்கலாம். நிறைய கண்டிப்பா எல்லாருக்கும் வந்து நிறைவேறும். இன்னும் வீடியோ காட்டுறோம், நிறைய விஷயங்கள் இருக்கு. விஷயம் இருக்கு. கண்டிப்பா எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். ஆமா, நெக்ஸ்ட் vlogல வந்து உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. ஆனா வந்து இப்போ வந்து யூடியூப் அப்டேட் பண்ணதுனால டிஸ்லைக் வந்து காட்டாது. அதனால சப்ஸ்கிரைப் பண்றேன், பாஸ்கர் ரீமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேன். நெக்ஸ்ட் டைம் இதை விட பிடிக்கிற மாதிரி ஒரு vlog போடுறோம். கண்டிப்பா. ஓகே, தேங்க்ஸ்.